என்ன பேர் மறந்து போச்சு பாப்பா பேரு? முகமதா எங்க இருக்கா? முகமதா எங்க இருக்கா? முகமதா எங்க இருக்கா? தூங்கிக்கிட்டே பாட்டு கேட்குறா. அப்படியா? அம்மே ரோலி ரோலி அப் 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 எந்திரிச்சிட்டா. ரோலி ரோலி டவுன் டவுன் டவுன். ரோலி பிக் பிக் பிக். ரோலி ரோலி ஸ்மால் ஸ்மால் ஸ்மால். மதம் மாறிய திருமணம், நீண்ட காத்திருப்புக்கு பின் குழந்தை, 14 வயதாகியும் குழந்தையாகவே உள்ள நிலை. இனி இவர்கள் வாழ்வில் நடக்கப் போவது என்ன? இவர்களுக்கு உதவப் போவது யார்?